Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு துளசி கற்பூரம் வெள்ளிய வச்சு ஒரு கசாயம் செய்ய போறோம் friends. வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். First தேவையான பொருட்களை பார்த்துடுவோம். நான் கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன், ரொம்ப நிறைய போடக்கூடாது. ஒரு 10லேருந்து 15 மிளகு எடுத்திருக்கேன், லவங்கம் ஒரு 5 எடுத்திருக்கேன், ஏலக்காய் ஸ்மெல்லு நல்லா வரும், நல்லாயிருக்கும், அதனால் 3 எடுத்திருக்கேன், துளசி ஒரு 4-5 இலை எடுத்திருக்கேன், அது கூட அதை வேற கூட எடுத்திருக்கேன். நான் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன், பட்டை ஒரு சின்னதாக 3 எடுத்திருக்கேன், தண்ணி ஒரு கப் எடுத்திருக்கேன் பெரிய கிளாஸில். இது பனை வெல்லம். உங்களுக்கு பனை வெல்லம் கிடைக்கலன்னா நம்ம நார்மல் வெல்லம் போட்டுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியானது இது பனை வெல்லம். இது கோல்ட், காஃப், ஃபீவர், ஆஸ்தமா, டயரியா, டேண்ட்ரஃப், வெள்ளை முடி வர்றது தடுக்கும், பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணும், மலேரியா ஜுரம், அப்புறம் ஸ்கின் டிசீஸ் வராமல் தடுக்கும். லோ ஃப்ளேமில் ஒரு டேக்ஷா வச்சிடலாம், ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடாகட்டும், நம்ம அதுக்குள்ளே இஞ்சி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பீஸ் இஞ்சி எடுத்துக்கலாம், தோலை எடுத்துடலாம். இந்த மாதிரி இஞ்சி வந்துட்டு கோல்டு, காஃபு, ஃபீவருக்கெல்லாம் ரொம்ப நல்லது, அப்புறம் சைனஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது, ஆஸ்தமா, அப்புறம் ஸ்கின் ப்ராப்ளமு, பசி எடுக்கும் நல்லா. காலையில் சாயந்தரத்தில் இந்த மாதிரி டீ காஃபிக்கு பதில் இந்த மாதிரி வச்சு குடிக்கலாம். 2ஆக கட் பண்ணியிருக்கேன். நான் இந்த மாதிரி ஒரு கல் எடுத்துருக்கேன் நசுக்கிறது. இப்போ மிளகு போட்டிருக்கேன், பட்டை போட்டுக்கலாம், கிராம்பு போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா தூள் ஆகிற மட்டும் நசுக்கிக்கலாம், நல்லா பவுடர் ஆகணும். அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி கல் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டுக்கலாம், இல்லாட்டி பவுடர் வாங்கி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நசுக்கணும், நைஸாக இருக்குது. இஞ்சி வந்துட்டு நல்லா நசுக்கணும். அது வந்து கொஞ்சம் பேர் வந்துட்டு சும்மா அப்படி 2 தட்டு தட்டிட்டு போட்டுருவாங்க. ஏன்னா அந்த ஜூஸ் வர்ற அளவுக்கு நம்ம நசுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நசுக்கணும். இப்போ கற்பூரவள்ளி எடுத்து போட்டுடலாம். துளசி போட்டுக்கலாம். நான் அந்த விரையும் போடுறேன். நல்லா நசுக்கிக்கணும், ஜூஸ் வர்ற அளவுக்கு நசுக்கணும் நல்லா. முடிக்கு அப்புறம் ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது துளசி. கிட்னி ஸ்டோனு வராமல் தடுக்கும், கேஸ்ட்ரிக் வராமல் தடுக்கும். பாருங்க, இந்த மாதிரி நசுக்கணும். கடைசியாக வெல்லம் நசுக்கலாம். தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம நசுக்கி வச்சிருந்த எல்லாத்தையும் போட்டுடலாம். இதில் நான் வெல்லம் போடுறேன், நீங்கள் தேடு வேணும்னா போட்டுக்கலாம். தேடு இன்னும் ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கிட்டோம். கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கலக்கி விட்டுட்டு இப்போ வடிகட்டிக்கலாம். ஹெல்தியான கசாயம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அன்டில் தென், டேக் கேர், பை பாய்.